வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனலுக்கு ஃப்ரண்ட் லோடருடன் கூடிய டிராக்டர் விற்பனைக்கு வந்துள்ளது. லோடரோட முழு உருவத்தை பார்ப்பதற்கு முன்பு நம்மளோட அக்ரி ஆட்டோ இந்தியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு மிஸ் ஆகாமல் வரும். விற்பனைக்கு வந்திருக்கிற இந்த லோடரோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 1 டன் அளவு தூக்கக்கூடிய பவர் இருக்குது. இதோட ஹைட் பார்த்தீங்கன்னா 10 அடி வரைக்கும் உயரம் தூக்கக்கூடிய கெப்பாசிட்டி இதுக்கு இருக்குது. இந்த ஃப்ரண்ட் லோடரை பார்த்தீங்கன்னா மஹேந்திரா 475 டிராக்டரில் மவுண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் தி இயர் பார்த்தீங்கன்னா 1998ஆம் ஆண்டு தயாரிக்கப்பட்ட டிராக்டர் இது. இந்த லோடர் பொறுத்தளவுக்கு அவங்க புல் கம்பெனி தயாரிப்பு சேனல் ஃப்ரேம் பயன்படுத்திக்கிறாங்க. இந்த ஹைட்ராலிக் லோடர் மிஷின் இருக்கக்கூடிய ஏரியா பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள குன்னத்தூரில் உள்ளது. இதனுடைய கேட்கும் விலை பார்த்தீங்கன்னா 3,20,000 கேட்குறாங்க. நேரில் போய் கண்டிப்பாக குறைச்சி பார்த்து வாங்கிக்கலாம். ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. லோடர் வாங்க விருப்பமுள்ளவர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி நேரில் சென்று வாங்கிக் கொள்ளவும். மற்றும் உங்களோட விவசாய கருவிகள் விற்கணும், அதை பற்றி விளம்பரப்படுத்தோன்னா நம்மளோட நம்பரையும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு. தேவைப்படுவோர் அணுகவும் அதுக்கான வீடியோ உருவாக்கி போடப்படும். இது போன்ற விவசாய சம்பந்தமான கருவிகளை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நம்மளோட அக்ரி ஆட்டோ இந்தியா சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.